ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நோக்கியா 5 சார்ஜிங் கனெக்டர் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க, அதான் சொல்கிறேன். ப்ளோயரில் 2.0 வச்சுருங்க. ஓகே, 2.00 ஏர் ஃபுல் வச்சுருங்க. 2 கீழே கம்மி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஏர் கம்மி வச்சுங்க. ப்ளோ எடுத்து இந்த கார்னர் நல்லா ஒரே டைம் ஹீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நார்மலாக வீட்டில் இருக்க பிளேட் எடுத்து இந்த கார்னரில் லேசாக விடுங்க. நல்லா ஓகே ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பேப்பர், நார்மல் ஒரு ஸ்க்ரீன் பேப்பர் எடுத்து இந்த பிளேட் எடுத்து கொஞ்சம் விடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் லைட்டாக இங்கே நகம் பிடிச்சிட்டு கொஞ்சம் அப்படியே எடுத்து அதேமாதிரி இந்த கார்னர் சேம் இந்த மாதிரி பண்ணி ஹீட் ரொம்ப பண்ணக்கூடாது, ஆனால் கார்னர் மட்டும் நல்லா ஹீட் பண்ணுங்க. இது ரெண்டு சைடு இப்போ மேலே வந்துடுச்சு. ப்ளே கார்டு எடுத்து நல்லா ஸ்ட்ரைட் இருக்கணும். ஓகே, இங்கே இது பண்ண இடத்துல வைங்க. வச்சு இந்த இடத்துல நல்லா பண்ணுங்க. முடிஞ்சிடும். பிளேட் ரிமூவ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஃபுல் மிஷின்னு வராது, இது அப்படியே இருக்கட்டும். கார்னரில் நல்லா ஹீட் பண்ணி விட்டு இது எடுத்து லைட்டாக பிடிச்சி கார்டு எடுத்துருங்க. வந்துடும். அவ்வளோதான், இது மேட்டர். அடுத்தது இதில் ஸ்க்ரூ, இங்கே எல்லாமே ஸ்க்ரூ இருக்குது. 1 2 இது ஏரியாவில் ஃபுல், இந்த ஏரியாவில் ஃபுல் ஸ்க்ரூ இருக்குது. இந்த ஸ்க்ரூ எல்லாமே ஒன்று ரிமூவ் பண்ணுங்க. பண்ணிட்டு பேட்டரி கனெக்டர் அண்டு ரிமூவ் ஆயிடுச்சு. ஓகே, அதுக்கப்புறம் சிம்ட்ரைஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இது அதுக்கப்புறம் பிளே வச்சது இது ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, இது ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் பேட்டரி கனெக்டர் இருக்குது, எல்லாமே இதில் தான் இருக்குது. இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதுதான் கனெக்டர். ஓகே, இந்த ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணி ஆகணும். ஒரு 4 ஸ்க்ரூ இருக்குது, இதை ஓப்பன் பண்ணுங்கள். 4 ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணோடனே
டீசர் எடுத்து மெதுவாக வெளியில் ஏற்கனவே இது இங்கே 3 கிளிப் இருக்குது. இந்த கிளிப் ஒடியாமல் பட்டணும். நெட்வொர்க் ஆன்டனா அது ஒடிஞ்சிச்சுன்னா அப்புறம் பிரச்சனை வந்துடும். அவ்வளோதான். இது மெதுவாக இது மாதிரி எடுத்து வெளியில் வந்துடும். இது வெளியில் வந்துருச்சுன்னா இது மெதுவாக ஒடிஞ்சிடும். இதுதான் கனெக்டர். ஓகே, இது பஸ்ஸர், இதில் கேபிள், இது கனெக்டர். ஓகே, இப்போ நம்ம இந்த கனெக்டர் தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். பார்த்துங்க எல்லாரையும். இதான் கனெக்டர். ஓகே, கனெக்டர் சேஞ்ச் பண்ணலாம். கனெக்டர் கிடச்சிருச்சு, பிரச்சனை இல்லை. இப்போ சேமாக ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துங்க. சேம் தான். இந்த இது வந்து எங்கேயாச்சும் ஒரு கிரிப்பில் வச்சிங்க இந்த மாதிரி. ஓகே, கிரிப்பில் வச்சுட்டு மீட்டர் ஆன் பண்ணிட்டு ஏர் ஃபுல் கம்மி 2.0 வச்சுட்டு शबीर वहाँ से पेस्ट बस में पेस्ट होगा दो वहाँ के इधर लंबा एक है वो नहीं एक लंबा एक है இது கொஞ்சம் இந்த பேஸ்ட் எடுத்துங்க. எடுத்துட்டு மெதுவாக ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணோடனே நல்லா ஹீட் ஆகட்டும். அது கொஞ்சம் பேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக போடுங்க எப்பயுமே இந்த மாதிரி சார்ஜிங் கனெக்டர். ஏன்னா உள்ளே இருக்க கனெக்டர் வந்து பிளாஸ்டிக் மெல்ட் ஆகாது, சீக்கிரமாக உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். நிறைய பேர் இந்த இடத்துல வந்து பேஸ்ட்டே போட மாட்றாங்க. நீங்கள் எவ்வளோ பேஸ்ட் போடுறீங்களோ அவ்வளோ வந்து உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். இல்லைன்னா சில மொபைல் வந்து பேஸ்ட் பண்ணும்போது போடாமல் பண்ணால் டம்முன்னு ஒரு சவுண்டு வரும். அது வந்து உள்ளார ஒடிகிறது. அது ஒடிஞ்சிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது உள்ளார. பாருங்கள், இல்லை 2 ட்ராக்கும் இல்லை உள்ளார. உள்ளார ஒரு 2 ட்ராக்கும் இல்லை. இப்போ ட்ராக் வர வச்சானோ இதில் கனெக்ட் ஆகாது. ட்ராக்கும் இல்லை. ஓகே, நோ ப்ராப்ளம், பண்ணிடலாம். ஓகே, ஜஸ்ட் வெயிட். கனெக்டர் சேஞ்ச் பண்ணியாச்சு. முடிச்சு பேரில் நம்மளது வரல கனெக்ட் பண்ணுங்க. கேபிளை கனெக்ட் பண்ணிட்டு பஸ்ஸர் இதுக்குள்ளே ஜாயின் பண்ணுங்கள்.
நான் பஸ்ஸில் உட்கார வச்சிட்டேன் ஃபஸ்ட்டு. கனெக்ட் மெதுவாக வச்சுருக்கேன், முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் கைட்டின ஸ்க்ரூ எல்லாமே இருந்துச்சு. ஏன்னா இதில் வந்து 2 டைப் ஸ்க்ரூ இருக்குது. ஒன்று சின்னது இருக்குது, ஒன்று பெருசு இருக்குது. சின்னதில் போடுங்க, பெருசுலேயே போடுங்க. மாற்றி மாற்றி போட்டால் டிஸ்பிளே உடைஞ்சிடும். ஓகே, எல்லாம் ஸ்க்ரூ போட்டுருங்க. இப்போ எப்பயுமே பேக் பண்ணுற முன்னாடி செக் பண்ணுங்கள். கம்ப்ளீட் உட்கார வச்சு இந்த பாருங்கள். ஃபஸ்ட்டு எல்சிடி ஃபிட் பண்ணுங்கள். எல்சிடி ஃபிட் பண்ணிட்டு எஸ் சார்ஜிங் கனெக்ட் பண்ணி பாருங்கள். கனெக்ட் ஆகுதா? சார்ஜிங் கனெக்ட் ஆகுதா செக் பண்ணிவிட்டு கனெக்ட் ஆயிடுச்சுன்னா இது பாருங்கள் சார்ஜ் ஆகுது. ஓகே, பர்ஃபெக்ட். ரிமூவ் பண்ணிவிட்டு எல்சிடி ரிமூவ் பண்ணிவிட்டு நான் எப்பயுமே பேக் பண்ணுற முன்னாடி எல்லாம் கரெக்டாக இருக்குது செக் பண்ணிட்டு कवर कैसे कवर होता पूछ பாருங்க முடிஞ்சிச்சு. मुझे कंप्लीट எல்லாமே பேக் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ பர்ஃபெக்டாக இருக்குது. எப்பயுமே இது எல்லாமே ஸ்க்ரூ எல்லாமே டைட் பண்ணுங்க. இப்போ வேறு முடிஞ்சிச்சு. शबीर उसका नहीं मिला वो ये लास्ट फाइनल स्टेज வந்தாச்சு. எல்லாம் ஸ்க்ரூ போட்டாச்சா பார்த்துங்க. இதில் வந்து மைன் இந்த 1 2 3 4 5 6 ஸ்க்ரூ சின்ன ஸ்க்ரூ வரும். இது கரெக்டாக போட்டால் தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைனா கொஞ்சம் மேலே கீழே உட்காரும். ஓகே, இதுக்கும் கம் எடுத்து மெதுவாக ரொம்பலாம் போடுறதில்ல, லைட்லி கார்னரில் மட்டும் கம் போடுங்க. அதிகமாக போட தேவையில்ல, ஏன்னா இது ரப்பர் டைப் உள்ளார டப்புன்னு பிடிச்சிடும் கம்மு. ஓகே, கம் போட்டோன்னே இது எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். செக் பண்ணிங்க வீசில் எல்சிடி டாட் கேட்டு ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு ஓகே. அதுக்கப்புறம் எல்சி மெதுவாக உட்கார வைங்க. பர்ஃபெக்டாக உட்கார வச்சோன்னே கரெக்டாக இது போடாமல் இருக்காதீங்க, இது போட்டு விட்ருங்க உள்ளார. மறந்துட்டிங்களா அப்புறம் பிரச்சனை உங்களுக்கு தான். பேக் பண்ணதுக்கப்புறம் இது டிஸ்பிளே சரியாக வேலைக்கு ஆகாது, ஒர்க் ஆகாது. ஓகே, பேக் பண்ணிட்டு டைட் பண்ணிட்டு பேக் பண்ணுற முன்னாடி எப்பயுமே எந்த மொபைலும்
லாஸ்ட் டெஸ்ட் ஆன் பண்ணிட்டு டிஸ்பிளே வருதா ஷோ பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் டிஸ்பிளே உட்கார வச்சுருங்க. முடித்த உடனே நம்ம ஊரில் தான் லப்பர் எக்கச்சக்கம் கிடைக்குமே, இந்த மாதிரி லப்பர் ஆயில் எப்பயுமே வாங்கி வச்சுருங்க. அடுத்து 4 லப்பர் முடிச்சு கீழே ஒன்று, மேலே ஒன்று, அவ்வளோதான். ஓகே, வேறு ஒன்று மேலே முடிஞ்சிச்சு. எல்லாமே பக்காவாக ஆப்பிள் சார்ஜிங்லேருந்து பக்காவாக இருக்குது, டென்ஷன் இல்லை. இப்போ கஸ்டமர் கையில் கொடுத்துருங்க. ஓகே ப்ரோ, ஏதாவது டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள் இன்பாக்ஸில். எந்த மொபைல் எந்த பிரச்சனை இல்லை, எப்போனாலும் மெசேஜ் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு உங்களுக்கு ஆன்சர் கொடுக்குறேன். ஓகே, பாய்.